மோர் உருண்டை குழம்பு ரொம்ப ருசியாக வரதுக்கு டிப்ஸுங்க. துவரம்பருப்போட கொஞ்சமாக உளுந்து சேர்த்துட்டு ஊற வச்சுக்கோங்க. அதிகம் போடக்கூடாது. அரைக்கிறப்ப கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். சீரகம், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் வாசனைக்கு இந்த மாதிரி கொரகொரப்பாக வடமாவு மாதிரி அரைச்சிக்கிட்டு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி வேணுன்னா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டிட்டு தகுந்த இடைவெளி விட்டுட்டு குக்கர் தட்டில் கொஞ்சம் நெய் பூசிட்டு அடுக்கிக்கோங்க. இதை ஸ்டீம் வந்த பிறகு 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா போதுமானது. நல்லா வெந்த பிறகு இறக்கி வச்சுடுங்க. இதை இங்கே அரைக்கிறதுக்கு தேங்காய் துருவலோட மஞ்சத்தூள், சீரகம், பொட்டுக்கடலை, கொஞ்சமாக துவரம்பருப்பு ஊற வச்சது, 2 சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சிவப்பு மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்ச விழுதோட நல்லா நீர்க்க சேர்த்த மோர் கலந்துட்டு ஒரே ஒரு கொதி வந்தால் போதுமானது. அதோட இந்த உருண்டையெல்லாம் போட்டு மறுகொதி வந்த பிறகு உடனே அடுப்பை அணைச்சிடணும். அதோட கொஞ்சமாக கடுகு, சீரகம், வெந்தயம், கறிவேப்பிலை, பெருங்காயம் தாளித்து கொட்டிட்டிங்கனாக்கா மிக ருசியான மோர் குழம்பு தயார்.